वेलकम टू साहा आईएएस अकाडमी इनकी नाम टीएनबीएससी ग्रूप टू संबंधपट्ट और पाठ पाकपर अंकना पत्ताम वगुपु समूह अरवियल पाठ अंजल पत्तोंबदाम नूट्टाण्डिल समूह समय सीर्तिरुत्त इयक्कंगल पत्ती दा इनकी पाकपोरम पाठ टीएनबीएससी ग्रूप फोर ग्रूप वन ग्रूप टू मूर्मेमें कुछपक्षम और इर केकरा मुख्य पाड़म वांग पाड़ इंव पाती पल मूड निक मूड पड़क नया अंतल पाती कुमण पे सुसुले उड़कल पलदार मनम इतमी नरियाल वो नीकर समूह मरणी पत्म नूचा पल समूह समय सीर इोच पाती ब्रह्म समाजम प्रार्थने समाजम रामकृष्णा मिशन दियोबंद इकमार नया तोन्क पतोत सीरवाद पता इनकी नाम पाकपर फर्स्ट यारना राजाराम मोहन राय राजाराम मोहन राय और वंगाल माणते चेर्द और सीरवादी इवर इवरो मुख्य पणी एन पाती आयरती एटूती इवती सद उड़े पड़कते विलियम पेंडिंग प्रभु और सटम इटार अं सटते इटद मुख्य कारण या पाती राजाराम मोहन राय राजाराम मोहन रायो को पाती कड़वे उवर इतना मुख्य कोा वो नीति और तोन्विकार अंत इकमें पाती ब्रह्म समाजम तोत् कलकत्व ना पाती उपा कमारी एंर मतमकूड़ा अब अद राजाराम मोहन राय उड़कल कुमण पलदार मनम इवटेल मिवक्रार अब विधवे मरमण रोम वलियुरा अब राजाराम मोहन राय वंगाल माणते चेन्दर पाती समस्कृत अराबी पारसीकम आंगम आगे मोड़ों पुल ना पाइंट ना यहाँ सर अब टीएनपीएससी पाती सरिया तवरान और पुति वो राजाराम मोहन राय समस्कृत अराबी पारसीकम आंगम आगे मोड़ों पुलवर अब सरिया तवरान और केकरा अद पाइंट ना सोल अब अदराम मोहन राय कलवरण सुल्हार अभी पाती पड़ी कलूर आंगल कल को अपड़मे ओलिकणुन आणुम सवर अब इतना वह राजाराम मोहन राय पत्र मुख्य कल पाती इतना अतजाराम आयरती एटूती मुपत्ति मूंाम आंजाराम मोहन राय इंदम ब्रह्म समाज यार मुन्ना पाती महर्षि देवेंद्रनाथ तागूर इवर यार पाती रवींद्रनाथ तागूरो तंद महर्षि देवेंद्रनाथ तागूर आयरती एटूती मुपत्ति मूण राजाराम मोहन राय इंद्रम समाज मुझे वाली नार अब आयरती एटूती ईपत् ब्रह्म समाज चंद्रसेन इणग्रार केशव चंद्रसेन ब्रह्म समाज प्रिंजु आयरती एटूती अरुता और इकते आरमिक्रा अभी पाती ब्रह्म समाजम आयरती एटूती अरुती आर इं राजाराम मोहन राय तोत् ब्रह्म समाज आदि ब्रह्म समाजन सोलरा अब इंदी ब्रह्म समाज सब पे प्रसा और इकते उरा पाती साधारण समाज ब्रह्म समाज पर उपलब्ध पुदे इवलोदा कुत्रक इवलोद मुख्य मुख्य पाइंट्स अतन पाती ईश्वर चंद्र विद्यासागर इवर वंगाल माणते चेर्द और मुदान सीरवादी अंदर और मुख्य इर सटा अभी पाती आयरती एटूती ईपत् आधव मरमण सटम आयरती एटूती अरब तिरमण वयद सटम इंट मि मुख्य पंग आवर यार पाती ईश्वर चंद्र विद्यासागर
அப்புறம் ராஜாராம் மோகன் ராய், கேசவ் சந்திரசென், தேவேந்திரநாத் தாகூர் இந்த மாதிரி சீர்திருத்தவாதிகள் எல்லாம் மேலைநாட்டு கல்வியின் அடிப்படையில் மேலைநாட்டு கருத்துக்களின் அடிப்படையில் பகுத்தறிவு கொண்டு வரணும்னு நினச்சாங்க. ஆனால் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் இந்து மறைநூல்களின் அடிப்படையில் பகுத்தறிவுகளை கொண்டு வர நினைச்சாரு. அது மட்டுமல்லாமல் இவரோட வாழ்நாள் முழுவதையும் இந்த குழந்தை திருமணம் செய்து விதவைகளான பெண்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டார். அப்புறம் இவரை நவீன வங்காள உரநடையின் முன்னோடின்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் பார்த்தோம், 1860 திருமண வயது சட்டம் இயற்றினாங்க அப்படின்னு. அந்த 1860 திருமண வயது சட்டம் இயற்றிய போது குழந்தைகளுக்கான திருமண வயது அப்படின்னு குழந்தைகளுக்கான திருமண வயது 10 நிர்ணயிக்கிறாங்க. இந்த 10 திருமண வயது 1891 12 நிர்ணயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 1925 இந்த வயதை 13 நிர்ணயிக்கிறாங்க. ஆனால் இந்த திருமண வயது சட்டம் நடைமுறையில் இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திருமண வயது சட்டம் வெறும் சட்ட அளவிலேயே இருந்தது, நடைமுறைப்படுத்தலை அப்படின்னு 1829 அமைந்த திருமண வயது ஒப்புதல் கமிட்டியில் கூறுறாங்க. ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் பற்றின முக்கியமான பாயிண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோதான். அடுத்தது பார்த்திங்கன்னா பிரார்த்தனை சமாஜம். இப்போ நாம் பார்த்த பிரம்ம சமாஜம், ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் போன்ற சீர்திருத்தவாதிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா வங்காள மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள். இந்த பிரம்ம சமாஜம் வங்காள மாகாணத்தை சேர்ந்த ஒரு இயக்கம். ஆனால் இந்த பிரார்த்தனை சமாஜம் எங்கே தோற்றுவிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பம்பாயில். இதை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆத்மராம் பாண்டுரங் 1867 பிரார்த்தனை சமாஜத்தை பம்பாயில் தோற்றுவிக்கிறாரு. இந்த பிரார்த்தனை சமாஜத்தோட முக்கியமான உறுப்பினர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்.சி. பண்டர்கர், நீதிபதி மகா தேவ் கோவிந்த ரானடே, அதாவது எம்.ஜி. ரானடே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அதாவது ஆர்.சி. பண்டர்கர், நீதிபதி மகாதேவ் கோவிந்த ரானடே சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் கொண்டு வர விரும்பினவங்க. அவங்க ஆற்றிய முக்கிய பங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதி மறுப்பு, சமபந்தி, சாதி மறுப்பு திருமணம், விதவைகள் மறுமணம், பெண்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றம் போன்ற பல வகையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து செய்தவங்க தான் இந்த ஆர்.சி. பண்டர்கர், நீதிபதி மகாதேவ் கோவிந்த் ரானடே. அப்புறம் நம்ம மகாதேவ் கோவிந்த் ரானடே ஒரு 3 இயக்கங்களை தோற்றுவிக்கிறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா விதவைகள் மறுமண சங்கம் 1861, அப்புறம் 1870 பூனே சர்வஜனிக் சபா, 1884 தக்காண கல்விக்கழகம். இந்த அமைப்புகள் எல்லாம் தோற்றுவிக்கிறாங்க. இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா சமூகத்தில் சீர்திருத்தம் கொண்டு வர தோற்றுவிக்கப்பட்ட இயக்கங்கள், சீர்திருத்தவாதிகள் பற்றி பார்த்துருக்குறோம். இனி வரப்போகிற இதில் சமூகம் தொடர்பான என்னென்ன இயக்கங்கள் தோன்றுச்சுன்னு பார்க்கலாம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வீட்டில் எல்லோரும் சேஃபாக இருங்க, மாஸ்க் போட்டுக்கோங்க. நன்றி.